இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருடைய வீட்லேயும் பெட் அனிமல்ஸோ பேர்ட்ஸோ அல்லது செடி கொடிகளோ ஏதோ ஒன்று வளர்க்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் ரொம்ப அதிகமானோருக்கு லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு லவ் பேர்ட்ஸ் எப்படி குளிக்குமா இல்லை நம்ம குளிக்க வைக்கணுமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லாம் நிறையா இருக்கும். முதல்ல நம்ம லவ் பேர்ட்ஸ் குளிக்கிறத பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த விஷயம் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் லவ் பேர்ட்ஸை எப்படி குளிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கணும். அந்த பவுல் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கலாம், இல்லைன்னா மண்சட்டியாக கூட இருக்கலாம், ஏதோ ஒன்று. அதில் நல்லா ஃபுல்லாக வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கணும். அதில் லவ் பேர்ட்ஸ்க்கு பிடிச்சமான விஷயங்கள், அதாவது அருகம்புல் இல்லைன்னா கொத்தமல்லி, இந்த மாதிரியான விஷயங்களை மேலாப்பில் போடணும். அதுக்கு அது பிடிச்சது அப்படிங்கிறதுனால அதை சாப்பிட்றதுக்காகவே வரும். ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே இறங்க பார்க்கும், அதை சாப்பிட பார்க்கும். அது கண்ணுக்கு படுற மாதிரி அந்த கொத்தமல்லி இலைகளை நம்ம போட்டிருக்கணும். அது உள்ளே இறங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் பயந்துட்டு திரும்ப போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணோன்னா திரும்ப அது ஒன்றா இறங்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் இறங்கி ஒரு நிமிஷத்துக்குள்ளே அதுக்கு தேவையானதை வந்து சாப்பிட்டுட்டோ இல்லைன்னா நல்லா உடம்பு முழுக்க நனைகிற மாதிரி குளிச்சுட்டோ அது போயிடும். இந்த ப்ராசஸ் எல்லாமே ஒரு நிமிஷம் தான் நடக்கும். அந்த ஒரு நிமிஷம் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நிறைய லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒன்று குளிக்கிறத பார்த்து மிச்சம் எல்லாமே 1 by 1 வர ஆரம்பிக்கும், குளிக்கும். அதுக்கப்புறம் வெளியே போய் அதுவே உணர்த்திக்கிட்டு அதோட பேரோட ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க எல்லாரும் அடிக்கிற வெயிலுக்கு தயவு செஞ்சு அதுக்கு தண்ணி வைங்க. அப்புறம் குளிக்க வைக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்றாகவும் இருக்குது. ஸோ இந்த டிப்பை நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.